Hello friends, welcome back to our channel Remika's Dairy. நம்ம இன்னைக்கு ஒரு steamed food recipe தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நம்ம எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரைட்டாக இருக்கக்கூடிய சிக்கன் மோமோஸ் ரெசிபி தான். இனிமேல் இந்த சிக்கன் மோமோஸ் சாப்பிட்றதுக்காண்டி யாருமே ரெஸ்டாரண்ட்ஸ் போக தேவையில்லை. நம்ம வீட்டிலேயே எப்படி சிம்பிளாக செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் சொல்லியிருக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே உங்களுக்கு சிக்கன் மோமோஸ் கிடைக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் ஒரே ஒரு கப் அளவுக்கு மைதா ஆல் பர்பஸ் ஃப்ளோர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், ஏதாவது ஒரு குக்கிங் ஆயில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டஃப் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த டஃப் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு 30 மினிட்ஸ் அந்த டஃப்பை அப்படியே ஊற விட்டுறலாம். ஒரு காட்டன் கிளாத் போட்டு கவர் பண்ணிக்கோங்க. சிக்கன் நான் போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு 200 கிராம்ஸ் அளவுக்கு சின்ன சின்னதாக எடுத்து கட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இப்போது இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த சிக்கனுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு. இப்போ நான் சம் ஃப்ரெஷ் ஸ்ப்ரிங் ஆனியன் நம்ம மினி கார்டன்லேருந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் சாப்பர் யூஸ் பண்ணி ஒரே ஒரு ஸ்மால் சைஸ் ஆனியனை நல்லா சாப் பண்ணிக்கலாம். இப்போது நான் இன்னொரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன், அதுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த ஆனியன், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக சாப் பண்ண கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்லிக், வெள்ளைப்பூண்டு சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி அதே மாதிரி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகாய் சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்துக்குமே தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு மோமோஸ்க்கு தேவையான ஸ்டஃபிங்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இந்த டஃப்புமே நல்லா 30 மினிட்ஸ் ஊறி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை ஒரு சப்பாத்தி ரோலர் வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிறேன். ரோல் பண்ணிவிட்டு ஒரு ஷார்ப்பான எட்ஜ் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். ஷேப் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டஃபிங் உள்ளே நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு நம்ம ப்ளீட்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ளீட்ஸ் நம்ம ஒரு கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக எல்லா ப்ளீட்ஸும் பண்ணிவிட்டு அதை எல்லாத்தையும் ஒரே பாயிண்டில் ஜாயின் பண்ணணும் மிடில் இந்த மாதிரி. இதே மாதிரி நான் எல்லா டஃப்புக்கும் ப்ரிப்பேர் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இதை ஸ்டீம் பண்ணிடலாம். நான் ஒரு ஸ்டீம் பிளேட் எடுத்துக்கிறேன். அதை நல்லா ஆயில் வச்சு க்ரீஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் இட்லி செய்கிற பிளேட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நமக்கு நல்லா பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. இதை நான் இப்போ மோமோஸ் சட்னி வச்சு சர்வ் பண்ணியிருக்கிறேன். ஸோ பாருங்கள் நம்மளோட யம்மியான சிக்கன் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள் இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உள்ளே நமக்கு சிக்கனுமே நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் மோமோஸ் உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பெஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.